Hello friends, welcome to Cook with Jeeva. இன்னைக்கு ரொம்ப ஈஸியா ஸ்வீட் கார்ன் மசாலா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. ரெண்டு ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சிருக்கேங்க. இது ஆல்ரெடி நான் பாயில் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இத வந்து நம்ம ஒவ்வொண்ணா எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் இதே போல நம்ம எடுத்துட்டு பார்க்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம எடுத்தாச்சுங்க. இப்போ இது வந்து ஆறி இருக்குங்க. அதனால இப்போ நான் இந்த panல வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேங்க. அதிகமா வேண்டாம். ஒரு 1/4 டம்ளர் தான் சேர்த்திருக்கேன். தண்ணி கொதிக்கும்போது இந்த கார்ன் எல்லாத்தையும் நீங்க அதுல சேர்த்துருங்க. சும்மா ஜஸ்ட் இந்த கார்ன் சூடானா போதும். அதுக்காக நான் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேங்க. இப்போ லைட்டா இதல வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கார்னுக்கு தேவையான அளவு உப்பு இதிலேயே சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகட்டுங்க. அது வரைக்கும் இந்த கார்ன் நல்லா சூடாகட்டும். ஆல்ரெடி வேக வெச்சதுதாங்க இது. நம்ம வேக வைக்கலைனா நாம இந்த கார்ன் முழுகுற அளவுக்கு தண்ணி ஊத்தி ஒரு 10 நிமிஷம் வேக வெச்சா போதுங்க. கார்ன் வெந்துரும். இது நார்மல் கார்ன் கிடையாது, ஸ்வீட் கார்ன் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து குக்கர்ல வேக வைக்க வேண்டியதில்லை. இப்படியே நம்ம ஓபன்லயே வேக வெச்சாலும் சீக்கிரமா வெந்துரும். இது நல்லா தண்ணி எல்லாம் ட்ரை ஆகட்டுங்க. பாருங்க தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கார்ன் நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கார்ன் சூடா இருக்கும்போதே நாம இதல 1 டீஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இத நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க இந்த மாதிரி வெண்ணெயோட சேர்ந்து இந்த கார்ன் எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப்ல தான் இருக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கலாங்க. பெப்பர் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இந்த எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து நாம கார்ன் வேகும்போதே நம்ம போட்டுட்டோம். அவ்வளவுதாங்க. மசாலா ஸ்வீட் கார்ன் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சாட் மசாலா இல்லாதவங்க கொஞ்சமா லெமன் புளிஞ்சு விட்டுறலாங்க. அவ்வளவுதாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதாங்க. 5 நிமிஷத்துல ஸ்வீட் கார்ன் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ். இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே போல ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. Thank you.